சில்வர் டிவி நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைய தலைப்பு தீரும் நோய்கள். சுக்கு, மிளகு, திப்பிலி, தடிகா, நாட்டு சர்க்கரை, பிரம்மதண்டி, அதிமதுரம், அஸ்வகந்தா, சித்தகத்தை, நன்னாரி முதலியவற்றால் தீரும் நோய்கள். சளி, இரும்பல், ஜலதோஷம், தொண்டை வலி, தும்பல், மார்பு சளி, பசியின்மை, அஜீரணம், மலச்சிக்கல், தலைவலி, வறட்டு இருமல், ட்ரை காஃப் மற்றும் உபிசிட்டி, வயிறு உபுசம், புளித்த ஏப்பம் ஆகிய நோய்கள் இந்த மருந்துகள் மூலம் சரி செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.